ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா எக்கானமி அண்ட் எக்காலஜி ஷுட் கோ டுகெதர். சுற்றுச்சூழலையும் பாதிக்கக்கூடாது, வருமானமும் வரணும். அதுக்கு ஒரே தொழில் விவசாயம் மட்டும்தான். நீங்க வேற விவசாயி வேறன்னு நினைக்காதீங்க. விவசாயி கடல்ல செத்தான்னா நம்ம எல்லாருமே இங்க தண்ணி இல்லாம சாவும். அவ்வளவுதான் வித்தியாசம். அவர் சொல்றது எங்க தப்பு இருக்கு? மேட் இன் ஜெர்மனி, மேட் இன் பிரான்ஸ், மேட் இன் யூஎஸ் மத்த நாட்டு ஜனங்க தெரிஞ்சிட்டு இருக்கோம். மேட் இந்தியா எங்க இருக்கு? டென்மார்க் ஒரு நாடு சார், வெறும் மாடு மட்டும் தான் வச்சிருக்கான். ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறான், ஃப்ரீ டோல் பாஸ் கொடுக்குறான், ஃப்ரீ மெடிசன் தரான். ஏன் சார் விவசாயத்தை வச்சுட்டு இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது? நீங்க புரியா மாடு மேய்க்க முடியாது. சின்ன வயசுல இருந்து நமக்கு தப்பு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இன்ஜினியர் முடிச்ச நம்ம கிட்ட எங்கடா இருக்கு வேலை? விவசாயம் ஒன்றும் தப்பான தொழில் இல்ல மச்சான். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி எங்கே? வாழ்விடத்திலே. திருப்பூர்னா திருப்பூர்லே, பெருந்துறைனா பெருந்துறையிலே. உனக்கு புரியுது நினைக்கிறேன். பொள்ளாச்சினா பொள்ளாச்சியிலே. என்ன இருக்கோ அந்த நிலத்தை வளத்தை வச்சு வேலை வாய்ப்பை கொடுத்துறேன். உனக்கு வாழ்விடத்திலே அரசு வேலையை தந்துடுறேன். வலுவான தொழிற்சாலைகள் தான் ஒரு நாட்டின் கட்டமைப்பை வலிமையாக்குது. சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் பில்கேட்ஸ் 2,76,000 ஏக்கர்ல விவசாயம் பார்க்கறான். அவனை போய் கேட்கறாங்க, நீ ஏன் விவசாயத்துக்கு போயிட்டான்னு? இல்ல, அண்ணன் சொல்லுவல சாப்ட்வேர்ல வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு. அது அவனுக்கு தெரியுது. 2வது, நிலையான பொருளாதாரம். எல்லாருக்கும் வேலை வேளாண்மையில் தான் இருக்கின்றான். அதனால உங்க அண்ணன் இந்த பொருளாதாரத்தை தள்ளிட்டு பசுமை, தற்சார்பு, தாய்மை பொருளாதார கொள்கைக்கு வந்துடுறேன். வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கிற பொருளாதார கொள்கை, நிலமும் வளமும் சார்ந்த தொழில், இண்டஸ்ட்ரி டெவலப். புரியுதா? நம்ம கொள்கை நீர், வயிறு, அறிவு, உயிர், பயன், வளர்ச்சி. புரியுதா? நீரை சேர்த்துக்கிறேன், வயிறு வேளாண்மை நான் செஞ்சிடறேன், உயிர் மருத்துவம் நான் கொடுத்துறேன், அறிவு கல்வியை நான் கொடுத்துறேன், பயன் நிலமும் வளம் சார்ந்த வேலை வாய்ப்பை கொடுத்து வேலை கொடுத்துறேன், வளர்ச்சி. தட்சாலி வரான